சார் மன்சூர் சார் அவர் 2000 ரூபாய் அவர் ரசிகர்களையும் டிக்கெட் வித்து உதைக்கிறாரு. படம் ரிலீஸ் ஆகலன்னா ப்ரொடியூசர்ஸ் ஆகுறாங்க. அவர் பேச மாட்டேங்கிறாரு. நீங்க எல்லாம் பேசி என்ன ஆக போகுது சார்? அவர் நாளைக்கு அரசியல்வாதியை வந்து என் உடம்புல ரத்தம் நிறைய ரத்தம் ஓடுது இல்லையா? மீடியாவே மீட் பண்ண மாட்டேங்கிறாரு சார். நீங்க 2000 ரூபாய் வாங்கிக்கிட்டு அவரு சினிமா காட்டாருன்னு சொல்றீங்க. அதுக்கு பவர் இருக்குது. வாங்குறவன் வாங்குறான், கொடுக்கறவன் கொடுக்கறான். நீ அதே 9,000 ரூபாய் கொடுத்து ஒட்டு வாங்குறிய ஒட்டு. அதுக்கு இங்க இருந்து கொடுக்கற அப்பா பாட்டன் காசு கொடுக்கற. 5000 ரூபாய் கொடுக்கறிய ஒட்டுக்கு ஒப்பன் தாத்தா பாட்டன் காசு கொடுக்கற. இவன் உழைச்சு சம்பாதிக்கிறான். சம்பாதிச்சு போட்டோம். வாங்க வாங்க வீட்டு சில்லித்தனமா கேட்க கூடாது. என்னை பத்தி என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நான் நியாயத்து பக்கம் எப்பவும் நிப்பேன்.